ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தோட்டத்தில் வந்து நம்ம மலையத்த வாழை கன்று போட்டு வந்திருப்போம். அதுக்கு அடுத்தது இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கண்ணுக்கெல்லாம் இப்போ முதல் தடவையாக நம்ம தண்ணி பாய்க்க போகிறோம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபில்டரை எடுத்து கழுவி அந்த ஃபில்டரை தூக்கி மாட்டி நம்ம வந்து கன்று போட்டுருந்தோம் அந்த தோட்டத்துக்கு நேரம் அந்த பைப்பை திருப்பி விடணும். திருப்பி விட்டதும் தண்ணி வந்து அந்த தோட்டத்துக்கு போயிடும். அதில் முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மெயின் வால்வில் கிடக்கிற அசடு அவ்வளவுமே நம்ம அந்த வால்வை லைட்டை தூக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது பதிலோட தனியாக வெளியே போயிடும். அது போக நம்ம சொட்டு நீர் பைப்பில் கிடக்கிற கொஞ்சம் நெஞ்ச அசடி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பைப்பை நம்ம கலத்தி விட்டாலே காணும், அதுலேருந்து அந்த தண்ணி அவ்வளோ வெளியே போயிடும். அப்படி நம்ம பண்ணால் மட்டும் தான் நம்ம சொட்டு நீர் பைப்பு அடைக்காமல் நம்ம வாழைக்கு தண்ணி ஒழுங்காக பாயும். அதை அடைச்சதை பார்த்த பிறகு 1-2 சொட்டில் தண்ணி விழாமல் இருக்கும். அதை வந்து நம்ம கிளாக் வைஸ் ஆன்டி கிளாக் வைஸில் திருப்பி நம்ம அதில் உள்ள ஃபில்டர் லைட்டை தேய்ச்சிட்டு திரும்ப போட்டோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுலேயும் தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிடும். சரி, இதில் பற்றின ஃபுல் டீட்டெயில் நான் முழு வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு முழு வீடியோவும் பாருங்கள். சரி, போய்ட்டு நம்ம மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.